ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அப்பாச்சி 160 4V 200 இந்த மாதிரி வண்டிகளுக்கு வந்து செயின் நாய்ஸ் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி நிறையா கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது எதனால் அந்த பிரச்சனைனா, செயின் மெயின்டெனன்ஸ் பார்த்தாம தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. நார்மலாக ஒரு கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட சர்வீஸ் வர்றாங்க அப்படின்னா ஒரு 3000 கிலோமீட்டருக்கு ஒரு டைம் தான் சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த டயத்தில் நம்ம செயின் க்ளீன் பண்ணி மற்ற ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு செயின் க்ளீன் பண்ணி நம்ம செயின் லூப் அடித்து கொடுத்துருவோம். அது பிரச்சனை இல்லை. 5 கிலோமீட்டர் ஓடும். 5 கிலோமீட்டருக்கு அப்புறம் அந்த மண் டஸ்ட்லாம் ஏறி திருப்பி இந்த செயின் நாய்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த செயின் க்ளீன் பண்ணாமல் அந்த மேலேயே வந்து லூப் அடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி அடிக்கல என்ன ஆகும்னா, திருப்பி அதில் மண் ஏறி திருப்பி இந்த ப்ராப்ளம் செயின் நாய்ஸ் வேறு செயின் ஆகிட்டு தேய்மானம் அதிகமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணோம், நம்ம ஒரு 500 கிலோமீட்டருக்கு ஒரு டைம் இந்த மாதிரி நம்ம செயினை வந்து டீசல் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். டீசல் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட் கியரில் போட்டு நம்ம ரேஸ் பண்ணோம்னா அந்த செயினில் உள்ள டஸ்ட்டு பூரா வெளில வந்துடும். லைட்டராக வாட்டர் ஊற்றி அலசிட்டு நம்ம மேலே வந்து லூப்ரிகேஷன் பண்ணிக்கலாம், செயின் லூப் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும், சீக்கிரம் ப்ராப்ளம் வராது, செயின் நாய்ஸ் வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கஸ்டமரே பண்ணிக்கலாம். ஒரு 500 கிலோமீட்டருக்கு ஒரு டைம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி மேலே செயின் லூப் அடிச்சிங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் இப்போ ஒரு நீங்கள் மெயின்டெனன்ஸ் கம்மியாக பண்ணிங்கன்னா அந்த மாதிரி 20,000 ஒரு கிலோமீட்ரு ஸ்ப்ராக்கெட் வந்து 10,000 தான் ஓடும். நீங்கள் மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணிங்கன்னா அந்த மாதிரி க்ளீன் பண்ணி 5 கிலோமீட்டருக்கு ஒரு டைம் அந்த மாதிரி செயினை க்ளீன் பண்ணி ஓட்டிங்கன்னா வந்து ஒரு 20,000 கிலோமீட்டர் வரையும் ஓட்டலாம் இந்த வண்டியில் செயின் ஸ்ப்ராக்கெட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், சவுண்ட் இருக்காது, நாய்ஸ் இருக்காது, வண்டி கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.